ஹாய் காய்ஸ், ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் இருக்க பிராட்வே சீப்பஸ்ட் பெட் மார்க்கெட் தான் ஃப்ரெண்ட் போயிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் சண்டே மட்டும்தான் இந்த மார்க்கெட் வந்து இருக்கும். இப்போ பாருங்கள், அங்கே பாருங்கள் கேட் விற்கிறாங்க, டாக் விற்கிறாங்க. கேட்லேயே இது பாருங்கள், பெர்ஷியன் கேட்டு ஒரு கேட் பீஸ் வந்து 7,000 சொல்கிறாங்க ஃப்ரெண்ட். இந்த கேட்லாம் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எதனா வேணும்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ வேணும்னா அது பாருங்கள் ஃப்ரெண்ட். டாக் லேபு, கோல்டன் ரிட்ரீவரு எப்படி எட்டி பாதுங்க பாருங்கள் ஃப்ரெண்ட். நம்ம போய் நின்னோடனே நம்மக்கிட்ட வந்து ஃப்ரெண்ட் இது பாருங்கள் ஃப்ரெண்ட். அஸ்கி இருக்குது, ஷிட்ஸும் இருக்குது ஃப்ரெண்ட். பாருங்கள், இதை பாருங்கள், நம்மளை பார்த்தோன்னே அஸ்கி வருது, வெளியே வந்து கை விளையாடுது அஸ்கி. இது பாருங்கள் ஃப்ரெண்ட். அடுத்தது பேட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இது பாருங்கள் ஃப்ரெண்ட், சன்கண்ணூர் வந்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீஸ் 6,000 5,000 இருந்து இருக்குது. இது பாருங்கள் ஃப்ரெண்ட், இந்த கண்ணூர் இருக்குது, க்ரீன் சிக்கன் மாரி இருக்குது. இதுவும் டேம்டான். இது பாருங்கள் ஃப்ரெண்ட், லவ் பேட்ஸ் இருக்குது, அது வந்து டேம்டு. லவ் பேட்ஸ் டேம்டு ஒரு பீஸ் வந்து 300 சொல்கிறாங்க ஃப்ரெண்டு. பாருங்கள், இது பாருங்கள் ஃப்ரெண்ட், பொமேரியன் டாக் வந்து மேல் வந்து 5,000 சொல்கிறாங்க, ஃபீமேல் வந்து 4,000 சொல்கிறாங்க ஃப்ரெண்ட். இது பாருங்கள், பைனாப்பிள் கண்ணூர் வந்து அது ரெண்டுமே டேம்டான் ஃப்ரெண்ட். இது பாருங்கள் ஃப்ரெண்ட், காக்டெயிலெலாம் டேம்டு. இந்த கேட் பாருங்கள் ஃப்ரெண்ட் எப்படி இருக்குன்ட்டு சூப்பராக. இது பாருங்கள் ஃப்ரெண்ட், கேட்லாம் எப்படி இருக்குது சூப்பராக. இது பாருங்கள் ஃப்ரெண்ட், ஆஃப்ரிக்கன் பேர்டு, ஹாம்ஸ்டர், எலிலாம் நிறைய பேர் வளர்ப்பீங்க, எலி. இது பாருங்கள் கண்ணூர். பாருங்கள் கண்ணூர் வந்து ஒன் பீஸ் வந்து 1,600 ஃப்ரெண்ட். இது பாருங்கள், கேஜ்லாம் கூட விற்கிறாங்க. கேஜ்லாம் கம்மி ரேட்டில் தான் விற்கிறாங்க, மறக்காம வந்து வாங்கிக்கோங்க. சன்கண்ணூர் வந்து இதை பாருங்கள் ஃப்ரெண்ட், டேம்டு. ஒன் பீஸ் 6,000 5,000 சொல்கிறாங்க ஃப்ரெண்ட், டேம்டு. இது பாருங்கள், இது வந்து அது வந்து 4,500 ஃப்ரெண்ட். அது வந்து நம்மளே ஹேண்ட் ஃபீடிங் பண்ணுற சிக்கெலாம் இந்த பாருங்கள், கண்ணூர்லாம் நிறைய இருக்குது. இது பாருங்கள் ஃப்ரெண்ட், ஆஃப்ரிக்கன் சிக்கு இருக்குது, எல்லா சிக்குமே வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட். இது பாருங்கள் ஃப்ரெண்ட், கேஜெலாம் ரொம்ப கம்மியான ரேட்டில் விற்கிறாங்க ஃப்ரெண்ட். பாருங்கள், ஹேண்ட் ஃபீடிங் சிக்ஸ்லாம் நிறைய பேர் வாங்குவீங்க. இந்த பாருங்கள், சன்கண்ணூர், ஆஃப்ரிக்கன் பேர்டு, லவ் பேர்ட்ஸு, சன்கண்ணூர், ஆஃப்ரிக்கன் பேர்டு. ஆஃப்ரிக்கன் எவ்வளோ சூப்பராக இருப்பாருங்க ஃப்ரெண்ட். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேரே 1,500 இந்த கேட் வந்து பார்த்திங்கன்னா 5,000 தரேன்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட். சூப்பராக இருக்குது இந்த கேட்டு, சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட். இந்த கேட்டு பார்த்துக்கோங்க. நம்மளை பார்த்தோன்னே நம்மக்கிட்ட வருது. பாருங்கள் ஃப்ரெண்ட், பாருங்கள் ஃப்ரெண்ட், லவ் பேட்ஸ் விற்கிறாங்க, ஃபின்ச்சஸ் விற்கிறாங்க. அடுத்தது இது பாருங்கள், லாரி கிட் விற்கிறாங்க ஃப்ரெண்ட். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ